பிரேமா மாதாஜி, நீங்க புஷ்பா மாதாஜி நம்பர் இருந்தா உங்களுக்கு கால் பண்ணுங்க. அதோ கூப்பிடுறேன். மாதாஜி நேத்து கால் பண்ணியிருந்தாங்க, ட்ரைனிங்ல இருந்தனால நான் எதுவுமே வீட்டுக்கு கூட சரியா கால் பண்ண முடியாம போயிடுச்சு. தெரியல. Not able to save இந்த பிளேலிஸ்ட் சேவ் பண்ண முடியல. வீட்டுக்கு வந்த பிறகு அந்த பிளேலிஸ்ட்ல சேவ் பண்றேன் நானு. ஓகே மாதாஜி. இப்போதைக்கு நான் in the chat box. So this is the link. I think Manimekala Mataji நீங்க இது கொஞ்சம் எடுத்து போடுற மாதிரி இருந்தா போட்டுடுங்க. நம்ம level 3 இல்ல. விஜயகுமாரி தான் அட்மினா இருக்கு. விஜயகுமாரி மாதாஜி தான் அட்மினா இருக்காங்க. நான் வந்து அட்மின் இல்ல, AL3 இல்ல மாதாஜி. ஓகே ஓகே, நீங்க காப்பி பண்ணிக்கோங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுங்க. ஓகே மாதாஜி. எல்லாரும் தேர்ட் சாப்டர் படிச்சுன்னு வந்தீங்களா? Any effort has been made? क्वेश्चन மட்டும் prepare பண்ண மாதாஜி, ஃபுல்லா படிக்கல. ஹரே கிருஷ்ண மாதாஜி, பிரணாம் மாதாஜி. நான் क्वेश्चन ஓபன் பண்றேன் நானே. Let us start with the session. Krishna Mataji, Hare Krishna Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranam Mataji, Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Hare Krishna, very happy to see you Mataji. Thank you Mataji, thank you. கேக்குறதா நான் பேசுறது? நல்லா கேக்குது மாதாஜி.
ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. டெக்ஸ்ட் 3 நம்ம இன்னைக்கு பார்க்க போறது ஸ்கிரீன் தெரியறது இல்லைங்களா? தெரியுது மாதாஜி. இன்னைக்கு நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ ஒன்லி ஹாவ் டு எக்ஸ்பிளைன் மீ. ஏன்னா நாங்க வெளியே வந்திருக்கிறதுனால ஐ எம் அன்பிரிப்பேர்டா வந்திருக்கேங்க. ஸோ அதர்வைஸ் வி வில் ஒரு கொஸ்டினா பார்த்து அது எக்ஸ்பிளனேஷன் பார்த்து வி வில் ரீட் இட். ஓகே, ஐ திங்க் ஹோப் ஸோ நீங்க எல்லாரும் கூட ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு. க்ளோஸ் புக் ஆக்சஸ் briefly explain the verse அன்யாபிலாஷிதா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி ரசாமிரத சிந்து. பக்தி ரசாமிரத இன்ஸ்ட்ரக்ஷன் என்னது? 1.1.11 as Srila Prabhupada mentions it in the purport to text 3ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ரசாமிரத சிந்துடைய ரெஃபரன்ஸ் கொடுத்திருக்கேன் அப்படிங்கிறாரு. என்ன ரெஃபரன்ஸ் அவர் வந்து இந்த பர்டிகுலர் வேர்டுக்கு அவர் கொடுத்திருக்கார் அப்படிங்கறத வந்து நாம பார்க்கணும். யாராவது ஆன்சர் பண்ண முடியுதா? ஐ திங்க் ஒரு வாட்டி ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்தை வாசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த செஷனுக்குள்ள போகலாம். நான் ஸ்லோகம் வாசிக்கும் போது எல்லாருமே வந்து யாராவது ஒருத்தர் 2 பேர் அன்மியூட் பண்ணிக்கோங்க. மிச்சவங்க எல்லாருமே வந்து மியூட்ல இருந்து பின்னாடி சொல்லுங்க. ஓகே, ஸோ அதுக்கு முன்னாடி நான் பிரேயர்ஸோட இந்த செஷனை ஸ்டார்ட் பண்றேன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாக்கய சக்ஷுருன்மிலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் யேன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமஹ்யம் ததா ஸ்வாபதண்டிகம். हे कृष्णा करुण सिंधु दीन बंधु जगत्पते गोपेशा गोपिका कांत राध कांत नमस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृप सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. எல்லாருக்கும் வணக்கம். ஸோ என்னுடைய 3rd ஸ்லோகம். உத்சாஹான் நிச்சயாத் தைர்யாத். நிறைய சொல்லுங்க. யாராவது 2 பேர் வந்து உத்சாஹான் நிச்சயாத் தைர்யாத் தத் கர்ம பிரவர்த்தனாத். சங்கத்யாகாத் சதோவ்ருதே. ஷட்பிர் பக்தி பிரதிஷ்யாதி. ஷட்பிர் பக்திஹி பிரசித்யதி. உத்சாஹா நிச்சயாத் தைர்யாத். உத்சாஹா நிச்சயாத் தைர்யாத் தத் கர்ம பிரவர்த்தனாத். கர்ம பிரவர்த்தனாத். சங்கத்யாகாத் சதோவ்ருதே. சங்கத்யாகாத் சதோவ்ருதே. ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. உத்சாஹா நிச்சயாத் தைர்யாத். உத்சாஹா நிச்சயாத் தைர்யாத் தத் கர்ம பிரவர்த்தனாத். கர்ம பிரவர்த்தனாத். சங்கத்யாகாத் சதோவ்ருதே. சங்கத்யாகாத் சதோவ்ருதே. ஷட்பிர் பக்தி பிரதிஷ்யதி. ஷட்பிர் பக்தி பிரசித்யதி. இதனுடைய மீனிங்ஸ் ஒரு வாட்டி நான் வாசிக்கிறேன். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா யூ கேன் மியூட்ல நீங்களும் வந்து யூ ஆல்சோ கோ த்ரூ தட். ஸோ உற்சாகம் அப்படின்னா உற்சாகனாலே உற்சாகம், அதாவது நம்ம தமிழ் மீனிங் தான் அது. உற்சாகமா எந்தூசியாசமோட, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து ஈடுபாடோட செயல்படுது. நிச்சயம் நிச்சயம்னு சொல்றோம் இல்லைங்களா, அதேதான். நிச்சயா அப்படின்னா கான்பிடன்ஸோட, அதாவது திடமான ஒரு நம்பிக்கையோட. தைரியம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பை பேஷியன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா
நமக்கு ஒரு பொறுமை இருந்தாதான், அதாவது தைரியம் இருந்தா பொறுமை கண்டிப்பா இருக்கும். தைரியம் இல்லாதவங்களுக்கு தான் பொறுமையே இருக்காது இல்லையா? இது ரெண்டுமே இன்டர் ரிலேட்டட் ஆக்சுவலி. ஓகே. தத் தத் கர்மா வேரியஸ் ஆக்டிவிட்டிஸ் ஃபேவரபிள் ஃபார் டிவோஷனல் சர்வீஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெவ்வேறு செயல்பாடுகள். இந்த செயல்பாடுகள் எதற்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தப்பட்டது, அதாவது பக்தி சேவைக்கு சம்பந்தப்பட்டது. சோ பிரவர்த்தனாத் பை பர்ஃபார்மிங், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவ்வாறு செயல்படுவதால். சங்கத்யாகாத் பை கிவிங் அப் த அசோசியேஷன் ஆஃப் நான் டிவோட்டீஸ். ரொம்ப முக்கியமான ஒன்று இது ஆக்சுவலி. அதாவது ஒன் ஆஃப் த குட் குவாலிட்டி ஆக்சுவலி என்னன்னாக்கா, ஏத்திஸ்ட் தனமா இருக்கிறவங்களோட நம்மளுடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டால் நாமளும் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய சுபாவத்துல கொஞ்சமா நாம வந்து கிரகிக்க ஆரம்பிச்சிரும். நாம யாரோட அசோசியேஷன் பண்ணிருக்கிறோமோ அவங்களுடைய சுபாவத்தினுடைய இம்பாக்ட் நமக்கு கண்டிப்பா உண்டு எப்பவுமே. அதனால வந்து நான் டிவோட்டீஸோட நம்மளுடைய அசோசியேஷனை வந்து நம்ம வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு இந்த பக்தி பாதையில வந்து முன்னேறுவதற்கு வந்து பெரிய தடைக்கல்லாக அது அமைந்து விடும். So of the sataha of the great previous acharyas, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த பரம்பரையில வந்த ஆச்சாரியர்களுடையது. ரிதேக பை ஃபாலோயிங் த ஃபுட் ஸ்டெப்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வழிபாடு, அவர்களுடைய வழி நடத்துதல் இருந்து நம்ம வந்து இந்த டிசைப்ளிக் சக்சஷன்லயே நம்ம எடுத்துட்டு போறது. சத்பிஹி, அதாவது சத் என்றால் 6 இல்லையா? சத்பிஹி பை தீஸ், கீழே கொடுத்திருப்பாங்க 6 கொடுத்திருக்காங்க. பக்திஹி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தி சேவை. பிரசித்தியதி, பிரசித்தமானது, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதனால வந்து நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நன்மைகள், அதாவது பாத்தீங்கன்னா சக்சஸ்ஃபுல்லா நம்மளால வந்து பாத்தீங்கன்னாக்கா வெற்றியோட நம்ம இந்த பக்தி பாதையில வந்து முன்னேற முடியும். There are 6 principles favorable to the execution of pure devotional service. 6 விதமான கோட்பாடுகள் இருக்கு. ஒருவர் உன்னதமான பக்தி சேவையில் வந்து முன்னேறணும் அப்படின்னாக்கா, எக்ஸிக்யூட் பண்ணணும், அதை செயல்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னாக்கா இந்த 6 விதமான சேவையில வந்து அவர்கள் அந்த பிரின்சிபல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும். ஒண்ணு வந்து எந்தூசியாசமோட இருக்கணும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து எப்பவுமே உற்சாகத்தோடு செயல்படணும். பக்தி சேவைக்கு உற்சாகம் ரொம்ப முக்கியம். அதாவது வாயில வந்து மகாமந்திர ஜபம் சொல்லிட்டே இருப்போம் நம்ம, ஆனா வந்து கடைசியில பாத்தீங்கன்னாக்கா முகத்துல வந்து அந்த இதுவே இருக்காது. சோ மணிமேகங்கள் மாதாஜி எல்லாரையும் மியூட் பண்ணிடுங்க. சோ பீயிங் enthusiastic, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம உற்சாகத்தோடு இருப்பது. 2வது வந்து பாத்தீங்கன்னாக்கா enduring with confidence, முயற்சி வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையோடு செயல்படுவது. பீயிங் பேஷன்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்பவுமே பொறுமையாக இருப்பது. எஸ், டாலரன்ஸ், திதிக்ஷா அப்படின்னு சொல்லுவாங்க இதுல வந்து சமஸ்கிருதத்துல. அதாவது பொறுமை என்பது ஒரு மனிதனுக்கு ரொம்பவுமே முக்கியமான ஒன்று ஆக்சுவலி. எஸ், பக்தி பாதையில பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக பொறுமை தேவை. பொறுமையின்றி நாம வந்து பக்தி பாதையில முன்னேறணும்ன்றத வந்து கண்டிப்பா அச்சீவ் பண்ணவே முடியாது. ஆக்டிங் அக்கார்டிங் டு த ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது பாத்தீங்கன்னா 4 விதமான ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம படிச்சிருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரிதான் வேதங்கள்ல சொல்லியிருக்கக்கூடிய, ஸ்கிரிப்சர்ஸ்ல சொல்லியிருக்கக்கூடிய இந்த பிரின்சிபல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கோட்பாடுகளை நம்ம கண்டிப்பாக வந்து ஃபாலோ பண்ணணும். அதாவது நவவித பக்திஸ் பத்தி நமக்கு தெரியும் இல்லையா? ஸ்ரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாதசேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஷ்யம், சாக்கியம், அண்ட் தென் பாத்தீங்கன்னாக்கா ஆத்ம நிவேதனம். இந்த 9 விதமான பக்திஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அட்லீஸ்ட் ஏதோ ஒரு பக்தியிலாவது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா திளைத்திருக்க வேண்டும். சோ அட்லீஸ்ட் நம்மளால வந்து ஸ்ரவணத்தையாவது நம்ம கேட்கணும், இல்லை நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பேசணும், அதாவது இன்னொருத்தருக்கு வந்து சொல்லி கொடுக்கணும் அந்த இது கீர்த்தனம், இல்லைன்னா வந்து பஜன் செய்யறது. அடுத்து ஸ்மரணம், நினைவு கொள்ளுதல், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜபமாலையை ஊட்டுறது ஆக்சுவலி. சோ பகவானுடைய புனித நாமங்களை நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் மீது மனதை நிலை நிறுத்தி, அவர் பாதங்களை நம்ம ஹிருதயத்துல நிறுத்தி நாம வந்து ஜபம் செய்யறது. அடுத்து பாத்தீங்கன்னாக்கா 5வது அபண்டனிங் த அசோசியேஷன் ஆஃப் நான் டிவோட்டீஸ், அதாவது தவிர்த்தல். சோ யாரை தவிர்க்கணும்னாக்கா, அதாவது பாத்தீங்கன்னா நாத்திக தன்மை உடையவர்களுடைய அசோசியேஷன், அவர்களுடைய ரிலேஷன்ஷிப்பை கண்டிப்பா நம்ம தவிர்க்கணும். இல்லைன்னா நம்மளுடைய பக்தி சேவைக்கு அதுவே வந்து பெரிய தடை கல்லாயிடும். அதுக்கப்புறம் ஃபாலோயிங் இன் த ஃபுட் ஸ்டெப்ஸ் ஆஃப் ப்ரீவியஸ் ஆச்சாரியாஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா முந்தைய ஆச்சாரிகள், இப்ப பிரபுபாதா அவருடைய குரு பாத்தீங்கன்னாக்கா பக்தி சித்தாந்தம், அப்படியே போனீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு, மத்வாச்சாரியார். சோ இந்த மாதிரி
இந்த இதுல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு பரம்பரை 4 விதமான சம்பிரதாயங்கள் இருக்கு இல்லையா, அந்த 4 விதமான சம்பிரதாயங்களுடைய ஒரே இதுதான், அதாவது இலக்கு ஒண்ணுதான், பகவான் தான். சோ நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த சம்பிரதாயத்தை நாம ஃபாலோ பண்றோமோ அதை கண்டிப்பா அந்த 4 விதமான சம்பிரதாயத்தை ஏதாவது ஒண்ணு ஃபாலோ பண்ணலாம். ஆனா அந்த ஃபாலோ பண்ணும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அந்த முந்தைய ஆச்சாரியர்கள் எல்லாம் எது சொல்லிட்டு வந்தாங்களோ அதை கண்டிப்பா நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எடுத்துக்கணும். These 6 principles undoubtedly assure the complete success of pure devotional service. So ஒருத்தர் வந்து பக்தி சேவையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து நிலை பெற வேண்டும், வெற்றி அடைய வேண்டும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இந்த 6ஐயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபாலோ பண்ணணும். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ரசாமிரத சிந்து பிஆர்எஸ் நாங்க ஷார்ட்டா கொடுத்தாங்க இல்லையா. சோ அது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ரசாமிரத டிவோஷனல் சர்வீஸ் இஸ் நாட் அ மேட்டர் ஆஃப் சென்டிமெண்டல் ஸ்பெகுலேஷன் ஆர் இமேஜினேட்டிவ் எக்கஸ்டிக். போலியான பரவச நிலையை நம்மளால கண்டிப்பா உருவாக்கவே முடியாது. சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி வந்திருக்குன்றது வந்து யாரும் வெளிப்படுத்திக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தானா பக்தி வெளிப்பட்டா அது கண்டிப்பா வெளியே தெரியத்தான் செய்யும். ஆனா வந்து போலியா காட்டினா அது வந்து ரொம்ப நேரம் நிலைக்கும் நிலைக்காது. அதே மாதிரி டிவோஷனல் சர்வீஸ் பாத்தீங்கன்னாக்கா சென்டிமெண்டல் ஸ்பெகுலேஷனே கிடையாது. ஆக்சுவலி அதற்கு பின்னாடி எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா வேதங்களுடைய சம்பந்தம் உண்டு. எந்த ஒரு செயல்பாடுமே, அதாவது பிலாசபி வந்து பாத்தீங்கன்னாக்கா எப்ப சென்டிமெண்டல்னா அதனுடைய அதாவது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய காரணம் என்ன என்பதை நாம தெரிந்து கொள்ளாமலே இருக்கும் பொழுது மட்டுமே அது வந்து பாத்தீங்கன்னாக்கா சென்டிமெண்டல் ஆயிடுது. இட் இஸ் சென்டிமெண்டல் ஸ்பெகுலேஷன் சொல்லுவாங்க. ஆனா அதே வந்து the root cause for all the அதாவது வேத சாஸ்திரங்களுக்கு நம்ம இது எதுக்கு இப்படி ஃபாலோ பண்ணணும், இது எதுக்கு இப்படி செய்யறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சயின்டிபிக் ரீசன் எல்லாமே உண்டு இல்லையா. பூகோல் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த அதாவது நம்ம வேதங்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம எர்த்தினுடைய ஷேப்பே பாத்தீங்கன்னாக்கா பூகோல் அப்படின்னு சொல்லி, பூ என்றால் நம்மளுடைய நம்ம இருக்கக்கூடிய இந்த நிலம், கோல் என்றால் பாத்தீங்கன்னாக்கா அந்த உருண்டையை பற்றி சொல்றதுதான். ஆனா இந்த அதாவது உலகம் வந்து உருண்டையா தட்டையா அப்படின்ற எல்லாம் ஆராய்ச்சி பண்ணி கடைசியில இந்த பூமி வந்து பாத்தீங்கன்னாக்கா உருண்டை என்று கண்டுபிடிக்கிறதுக்கே ரொம்ப காலம் ஆச்சு. ஆனா வேதங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா அப்பெல்லாம் ஆல்ரெடி சொல்லப்பட்டிருக்கிறது, அனைத்துமே வேதங்களில் உள்ளது. ஆனா அதை புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் நிலைதான் நமக்கு கிடையாது. அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். எதையுமே வந்து இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தெரிஞ்சுட்டு நம்ம வந்து அதை வந்து புரிஞ்சுட்டோம்னாக்கா கண்டிப்பா அது ஸ்பெகுலேஷனே கிடையாது. ஸ்பெகுலேஷன்னாக்கா எனக்கு என்ன தெரியுமோ அதுல நானும் ஒரு 2 என்னுடைய வியூஸ் எல்லாம் ஆட் பண்ணி சொல்றது, அதுதான் வந்து ஸ்பெகுலேஷன். உள்ளதை உள்ளபடி சொல்லணும், உள்ளதை உள்ளபடி நாம வந்து உணர வேண்டும். அதான் ரொம்ப முக்கியம். அந்யாபிலாஷித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிரதம் அனுகூலியேன கிருஷ்ணவ் ஷீலானாம் பக்திர் உத்தம அப்படின்னு இது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி ரசாமிரத சிந்துல பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோகம் முதல் இதுல அதாவது ஈஸ்ட் வேவ் தான் நம்ம படிச்சது இல்லையா, அதுல வந்து 1.11 ஸ்லோகம் இது. ஆக்சுவலி பக்தி ரசாமிரத சிந்துல பாத்தீங்கன்னாக்கா ரூப கோஸ்வாமி அவர்கள் என்ன எடுத்துரைக்கின்றார் பக்தி சேவையை பற்றி. உத்தம பக்தி, அதாவது உத்தம பக்தி நம்ம எப்ப சொல்லுவோம், நாம் ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா, 3 விதமான பக்திகள், அதாவது பக்தி நிலைகள், கனிஷ்ட அதிகாரி, மத்தியம அதிகாரி அண்ட் உத்தம அதிகாரி. இது 3மே வந்து நம்ம படிச்சிருக்கோம். உத்தம அதிகாரி பாத்தீங்கன்னாக்கா அன்நாலஜ் டிவோஷன் இல்லையா, அதாவது பாத்தீங்கன்னா கேவல பக்தி, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இருக்காது, பிரேம பக்தியினுடைய ஹையஸ்ட் லெவல்ல இருக்கக்கூடியவங்க தான் பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரி. சோ unto the supreme personality of Godhead Shri Krishna involves the rendering of devotional service in a way that is favorable for the Lord. அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து பகவானுடைய everything happens with the will of the Krishna இல்லையா, அனைத்துமே பகவானுடைய அவருடைய எக்ஸ்பெக்டேஷன் படிதான் எல்லாமே நடந்துட்டு இருக்கே இங்க. அதாவது நாம் எல்லாம் பக்த ஆத்மாக்களா இருக்கணும், நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா உத்தம அதிகாரியாகி பகவானுடைய அவருடைய இதுக்கு லோகத்திற்கு நாம செல்லணும். அதுக்காக தான் நான் இங்க நம்மள வந்து டெம்பரரியா இங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அனுப்பிச்சிருக்காரு. ஏன் அவர் நம்மள வந்து உத்தம அதிகாரியான பிறகு அங்க அழைச்சிக்கிறார் அப்படிங்கறத நம்ம கண்டிப்பா யோசிக்கணுமா இல்லையா. அவ்வளவு கருணாமூர்த்தியா இருக்கிறவரு ஏதோ ஒரு 80% ஒரு 90% குட்னஸ் இருந்தா கூட நம்மள ஏன் அழைச்சிக்க கூடாது அப்படின்னு நமக்கு ஒரு கொஸ்டின் வருமா வராதா. சோ நாம இந்த 90% குட்னஸ் இருந்தாலும் 10% அந்த இருக்கக்கூடிய அந்த பேட் வியூஸ் பாத்தீங்கன்னாக்கா நம்ம அங்களை அழைச்சிட்டாங்க, நம்மள அந்த 10% அங்கேயும் போய் நம்ம பொல்யூட் பண்ணிடுவோம். நம்ம அங்கேயும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது 100% பாத்தீங்கன்னாக்கா கிளியரன்ஸ் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் அங்க என்ட்ரி. ஏன்னா அந்த இடத்துல போனா எந்த ப்ராப்ளமே கிடையாது அப்படிங்கறதுனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு கிரவுண்ட் ரூலே என்னன்னாக்கா
இந்த சுத்த சத்வத்துல பாத்தீங்கன்னாக்கா எலிவேட் ஆயிருக்கணும், இல்லைன்னா பிரம்ம நிலையை கண்டு இருக்கணும். சோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஞான யோகத்திலேயோ இல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகத்திலேயோ யார் செயல்படுகின்றார்களோ அவர்களுடைய இலக்கு அங்க போகும் பொழுது பகவானை அந்த ரூபத்துல தோன்றாத அருவம் இல்லைன்னா உருவம், சோ அவரவர்களுடைய எந்த வியூஸ்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வழிபாட்டு முறை இருக்கின்றதோ அதற்கேற்ற இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அடைகிறார்கள். சோ அதாவது பிரம்ம ஜோதிர்ல கலக்கிறவங்களும் இருக்காங்க, பகவானை தோன்றாத உருவமாக இருந்து அவரோட இணையக்கூடிய அந்த ஆசையினால அந்த நிலைக்கு செல்கின்றார்கள். சில பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவருடைய வைகுண்டத்துக்கு சென்று சேவகம் செய்யணும்னு நினைக்கிறாங்க. சோ பிரேம பக்தியில இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா பகவானோட பாத்தீங்கன்னாக்கா சதா சர்வகாலமும் இருக்கக்கூடிய அந்த இதுவை அடையிறாங்க. சோ நம்ம வந்து 3 விதமான பக்திஸை பத்தி படிச்சிருக்கோம் இல்லையா? பக்தி ரசாமிருத சிந்துல சாதன பக்தி அண்ட் ராகனுகா பக்தி வந்து சாதன பக்தியில பாத்தீங்கன்னாக்கா விதி பக்தி மற்றும் ராகனுகா பக்தியை பத்தி படிச்சிருக்கோம். அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னாக்கா பாவ பக்தி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரவச நிலையை வந்து எடுத்துரைப்பது. அதுக்கு அடுத்து பிரேம பக்தி, அதுதான் டாப் மோஸ்ட் பக்தியே. பகவான் மோட்சம் கூட அழிச்சிருவாரு, ஆனா டாப் மோஸ்ட் பக்தி வந்து வழங்குறது. ஏன்னா அவரே நமக்கு வந்து தொண்டு செய்ய வேண்டியிருக்கும், அதனால சாமானியமா அவர் வந்து அதை வந்து வழங்க மாட்டார் அப்படிங்கறத வந்து நாம் தெரிந்து கொள்ளணும். So Krishna involves the rendering of the devotional service in a way that is favorable to the Lord. This devotional service should be free from any extraneous motive and devoid of fruitive karma, impersonal jnana and other selfish desires. பிரம்ம ஜோதிர்ல இணையறது கூட பாத்தீங்கன்னாக்கா நமக்கு எதிர்பார்ப்பு, பகவானோட பாத்தீங்கன்னாக்கா இணையணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புன்றதுனாலதான் அதுவும் பாத்தீங்கன்னாக்கா that is also the expectation இல்லையா, மெட்டீரியலிஸ்டிக் பாயிண்ட் ஆஃப் வியூ. அதனாலதான் பிரம்ம ஜோதிர்ல வந்து இருக்கிறவங்க கூட தவறி வந்து பூலோகத்திற்கு வரக்கூடிய சான்சஸ் உண்டு அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனா அதே வந்து பகவானுடைய வைகுண்டத்திற்கு சென்று அவருக்கு கைங்கரியம் புரிய நினைக்கிறவங்க வந்து சதா சர்வகாலமும் பகவான் இருக்கக்கூடிய ஸ்தலத்துல வந்து அவர்கள் வாழ்கின்றார்கள் அப்படிங்கிறத வந்து நாம படிக்கிறோம். சோ இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் நிலை என்ன சொல்லப்பட்டிருக்கின்றது, யாராவது விளக்க முடியுமா? What is the thing they have told there? என்ன சொல்லப்பட்டிருக்கின்ட்டு what is the question? கொஸ்டின் அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. briefly explain the verse அன்யா விலாஷிதா. ஸ்ரீலா பிரபுபாதா mention the purport. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனன்ய பக்தி பற்றி சொல்லியிருக்கார் இல்லையா, அதாவது கேவல பக்தியை பற்றி சொல்லியிருக்கார். எஸ், தூய பக்தி தொண்டை நிறைவேற்றுவதற்கு அனுகூலமான 6 கொள்கைகள் உள்ளன. உற்சாகம் கொள்வது, தன்னம்பிக்கையுடன் முயல்வது, பொறுமையுடன் இருத்தல், சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், கிருஷ்ணரை பற்றி செவியுறுதல், பாடுதல் மற்றும் நினைவிற்கொள்ளுதல் முதலிய கட்டுப்பாட்டு கொள்கைகளுக்கு ஏற்ப செயல்படுதல், பக்தர் அல்லாதவர்களின் சகவாசத்தை கைவிடுதல், முந்தைய ஆச்சாரியார்களின் அடிச்சுவடுகளை பின்பற்றுதல். இந்த 6 கொள்கைகளும் பக்தி தொண்டின் முழு வெற்றியை நிச்சயமாக உறுதி செய்கின்றன. பக்தி தொண்டு என்பது மன கற்பனை அல்லது கற்பனையான பரவசத்தை பற்றிய விவரம் அல்ல, அதன் கருப்பொருள் அனுபவத்தில் உணரக்கூடிய செயலாகும். அப்படிங்க பக்தி ரசாமிருத சிந்து 1.111 என்ற நூலில் அந்த ஸ்லோகத்தை சொல்லி நோட் பண்ணிக்கோங்க மாதாஜி. நீங்க வந்து என்ன நோட் பண்ணிக்கணும்னா அந்த ஸ்லோகத்தை சொல்லி அந்த ஸ்லோகம் என்ன டெபினிஷன் கொடுக்குறதாங்கனாக்கா கேவல பக்தி ஒண்ணுதான் பாத்தீங்கன்னாக்கா பகவானை நம்ம வந்து அதாவது அது ஒண்ணுதான் நம்ம வந்து அடைய வேண்டியது, ஹையஸ்ட் லெவல் தான் நம்ம வந்து எய்ம் பண்ணணும் இல்லையா. வைகுண்ட மோட்சம் கூட நம்ம வந்து உத்தமமான பக்தர்கள் மோட்சம் கூட கேட்க மாட்டாங்க இல்லையா. சிஷ்டாஷ்டகத்துல பாத்தீங்கன்னாக்கா நம்ம சைத்தன்ய மகாபிரபு கூட என்ன கேட்கிறாரு, அவர் வந்து நா தனம் நா ஜனம் நா சுந்தரி அப்படின்றாரு. அவர் வந்து என்ன, எனக்கு தனமும் வேண்டாம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா எனக்கு வந்து என்னை பாத்தீங்கன்னா பின்பற்றக்கூடிய அதாவது தாசர்களும் வேண்டாம், அதுக்கப்புறம் எனக்கு அழகான மனைவியும் தேவையில்லை. அவர் பாத்தீங்கன்னாக்கா மிகவும் இளம் வயதிலே பாத்தீங்கன்னாக்கா மனைவியை வந்து பாத்தீங்கன்னாக்கா விட்டுட்டு துறவரத்தை மேற்கொண்டவர் யாரு, சைத்தன்ய மகாபிரபு. ஐ திங்க் அட் த ஏஜ் ஆஃப் 24 இயர்ஸ்லயே வந்து. சோ அதனால பகவானுடைய எத்தனை ஜென்மம் கூட பரவாயில்ல, எந்த ஜென்மம் எடுத்தாலும் எனக்கு ப்ராப்ளமே இல்லை. ஆனா நான் உங்களுக்கு மட்டும் எப்பொழுதுமே சேவை பண்ணக்கூடிய அந்த பாக்கியத்தை மட்டும் எனக்கு வழங்கு. அதாவது பகவானின் திருத்தொண்டு புரிவதற்கு மட்டுமே தனக்கு பாக்கியம் வேண்டும் என்று சைத்தன்ய மகாபிரபு வந்து வேண்டிக் கொள்கிறார் பகவானிடத்தில். சோ நாம் எல்லாரும் கூட பாத்தீங்கன்னாக்கா அது ஒண்ணு மட்டும்தான் பகவான்கிட்ட கேட்கணுமே. அதாவது எப்பொழுதுமே நாம எந்த நிலையில் இருந்தாலும் எத்தகைய துயரத்தில் இருந்தாலும்
பகவானின் திரு பாதங்களுக்கு சேவை புரிவது ஒன்றே நம்மளோட பாக்கியமாக நாம வந்து கேட்டு பெறலாம். சோ அதாவது இந்த மாதிரி விஷயங்கள்ல கண்டிப்பா பகவான்கிட்ட கேட்கலாம். ஏன்னா இதுல நமக்கு எந்த ஒரு சுயநலமே கிடையாது இல்லையா? பொது நலத்தோட கலந்தது, பகவானுக்கு செய்யக்கூடியது, அவர் திருப்தி அடக்கூடிய செயலை நாம புரிகின்றோம். அதனால அப்படிப்பட்ட செயலை வந்து நாம வந்து பகவான்கிட்ட கேட்டு பெறலாம். அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஆன்சர். அதுக்கப்புறம் 9 ப்ராசஸ் ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன் இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஸ்ரவணம், யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. ஸ்ரவணம், கீர்த்தனம், ஸ்மரணம், ஸ்மரணம், அர்ச்சனம், வந்தனம், பாதசேவனம், கீர்த்தனம், பாதசேவனம், சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாஸ்யம், சாக்கியம், ஆத்ம நிவேதனம். What analogy is used to explain confidence and patience? நம்பிக்கை மற்றும் பாத்தீங்கன்னாக்கா பொறுமை, இதுக்கு எந்த அனாலஜி கொடுத்திருக்காங்க அப்படிங்கறது வந்து பார்க்கணும். இப்ப நம்ம நீங்க சொல்றீங்களா மாதாஜி? சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. அதாவது நம்ம பக்தி தொண்டு செய்வதற்கு நல்ல ஒரு பொறுமை வேணும். பொறுமையோடு நம்ம பக்தி தொண்டு செஞ்சாதான் இப்ப 6 விதமான ஒரு ஸ்டெப்ஸ் பார்த்தோம் ஃபார் டிவோஷனல் சர்வீஸ். இந்த டிவோஷனல் சர்வீஸ் செய்யறதுக்கு வந்து நம்ம வந்து முதல்ல வந்து ஆர்வமா அதுல வந்து ஈடுபடணும், நம்பிக்கையோடு ஈடுபடணும், அதே நேரத்துல பொறுமையோடு ஈடுபடணும். இதுக்கு அனாலஜி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு நியூலி மேரிடு கேர்ள், அவங்க வந்து உடனடியாக எனக்கு குழந்தை வேணும் எதிர்பார்ப்போடு கல்யாணம் பண்ணிட்டு வேணும்னா ஷீ கேனாட் கெட் த சைல்டு. உடனே அவங்களுக்கு கிடைக்காது. முதல்ல ஹஸ்பண்டை வந்து அனுசரிச்சு அவங்களுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு தொண்டு பண்ணி அவங்களுக்கு சரண்டர் பண்ணாதான் அவங்களுக்கு வந்து 2 பேரும் ஒத்து போனாதான் அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே போல நம்ம டிவோஷனல் சர்வீஸ்ல we have to surrender to God doing all the devotional service. அந்த 9 ஸ்டெப்ஸ் இது பண்ணி சிரவணம் கீர்த்தனம் இப்ப பார்த்தோம்ல மாதாஜி, அதெல்லாம் இது பண்ணி மாதாஜி. எஸ், அதாவது குழந்தை பெறணும்னா கூட பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அதாவது நமக்கு கேட்ட உடனே எதுவுமே நடக்காது இல்லையா? இட் ஹேஸ் டு பி, இட் வில் டேக் இட்ஸ் ஓன், அந்த ப்ராசஸ் கண்டிப்பா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். எஸ், அதே மாதிரிதான் பக்தியில கூட நாம வந்து முழுமையாக வந்து நம்ம வந்து நிலை பெறணும்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த ப்ராசஸ பத்தி தெரியணும் இல்லையா? ப்ராசஸ் தெரியாமலே நம்ம எந்த செயலுமே செய்ய முடியாது. சோ அதே மாதிரிதான் இட் டேக்ஸ் இட்ஸ் ஓன் டைம். இப்ப 10 திங்கள் ஆன பிறகுதான் குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? சோ அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். வித்தவுட் தட் நத்திங் வில் பி ஹேப்பனிங் ஹியர் அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். சோ எதுக்குமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு காலகட்டங்கள் எல்லாமே நமக்கு அதுக்கேற்றவாறு செயல்பட்டால் மட்டுமே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம எதிர்பார்த்தது நடக்கும். இன்னைக்கே கல்யாணம் பண்ணி நாளைக்கே குழந்தை கிடைக்கணும்னா கண்டிப்பா தட் ஆஃப் ஸ்பிரிங் வில் நாட் பி கிவன் பை த காட் இல்லையா? சோ ஏன்னா எல்லாமே கடவுளுடைய வரப்பிரசாதம். குழந்தை பிறப்பது என்பதும் பாத்தீங்கன்னாக்கா குழந்தை அதாவது பாத்தீங்கன்னாக்கா கடவுளுடைய வரப்பிரசாதம். சோ அதனால அந்த பேஷன்ஸ் என்பது கண்டிப்பா தேவை பகவான் மீது. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையும் தேவை. அதே மாதிரிதான் பக்தியில நாம வந்து நம்பிக்கையோடையும் அதே மாதிரி பொறுமையோடையும் நாம பக்தி தொண்டில் நம்மளை நாம் ஈடுபடுத்தி கொண்டால் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானை அடையக்கூடிய அந்த மார்க்கம் நமக்கு வந்து we'll receive என்றது வந்து அழகா அந்த அனாலஜி மூலியமா நமக்கு தெரியுது. வாட் இஸ் த மீனிங் ஆஃப் அவஷ்ய ரக்ஷிபே கிருஷ்ணா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய மீனிங் என்ன அப்படின்னு கேக்குறாங்க. ஒரு நிமிஷம். கிருஷ்ணர் நிச்சயமாக என்னை காப்பாற்றி பக்தி தொண்டை வெற்றிகரமாக நிறைவேற்றுவதற்கு எனக்கு உதவுவார் என்று பக்தன் ஒருவன் எண்ணுகிறான். இதுவே நம்பிக்கை எனப்படுகிறது. இதனுடைய மீனிங் மாதாஜி தமிழ்ல அது அவசிய ரக்ஷிபே கிருஷ்ண, அவசிய ரக்ஷிபே தன்னம்பிக்கை கிருஷ்ணா. Krishna will surely protect me and give me help for the successful execution of the devotional service. அதுதான் கான்பிடன்ஸ். இதுதான் அந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. சோ நாம வந்து இது புரிந்து கொள்ளணும். சோ அதாவது அவசிய மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அர்த்தம். ரக்ஷா மீன்ஸ் அதாவது பாத்தீங்கன்னா ரக்ஷனை என்பது நமக்கு, அதாவது யாருடைய ரக்ஷனை நமக்கு கிடைக்கும்? பகவானுடைய ரக்ஷனை நமக்கு வந்து கிடைக்கின்றது. சோ அப்படிங்கறத வந்து நாம புரிந்து கொள்ளணும். சோ இது வந்து ஷார்ட் ஆன்சர்ஸ் ஆயிடுச்சு. இப்போ லாங் ஆன்சர் பாத்தீங்கன்னாக்கா 6 ஐட்டம்ஸ் ஃபேவரபிள் ஆல்ரெடி நம்ம ஐ திங்க் பிரேமா மாதாஜி நீங்க சொல்லிட்டீங்க இல்லைங்களா?
So, yes. Explain the analogy between Sheila given by Sheila to illustrate the necessity of patience. Already I think this also இது இன்னும் நாங்க நீங்க நல்லா டீடைலா எழுதணும். பட் அங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒன்லி என்ன அனாலஜி யூஸ் பண்ணாங்க அப்படிங்கறத மட்டும் எழுதினா போறோம். 2 ஷார்ட் ஆன்சருக்கு வந்து 2-3 லைன்ஸ் எழுதினா போறோம். பட் இதுக்கு வந்து யூ ஷுட் கிவ் த அனாலஜி வித் ரெஸ்பெக்ட் டு த டிவோஷனல் சர்வீஸ் டீடைலா வந்து எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டியிருக்கும். ஓகேங்களா மாதாஜி? ஓகே. சோ நெக்ஸ்ட் வந்து ஓபன் புக் क्वेश्चंस. இப்போ வந்து புக்க திறந்து வச்சுக்கோங்க. சோ இது ஆன்சர்ஸ் நம்ம பாத்துறலாம். நம்ம வந்து discuss the challenges you are facing in developing enthusiasm, confidence and patience in your practice of devotional service. இது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ். somebody can unmute yourself and explain. நீங்க வந்து இந்த ஏதாவது சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்றீங்களா பக்தி பாதையில? சோ அப்படிங்கறது வந்து நீங்க சொன்னீங்கன்னாக்கா அதுல எதனால அப்படிங்கறதுல நம்ம அனலைஸ் பண்ணணும். என்ன இஷ்யூ அப்படிங்கறத வந்து நம்ம அனலைஸ் பண்ணலாம். எஸ், challenges. What steps are you taking to overcome these challenges? In your response, give appropriate reference to NOI text 3 verse and purport. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த 6 விதமான செயல்பாடுகள் சொல்லியிருக்காங்க இல்லையா? அந்த 6 விதமான செயல்பாடுகள்ல நமக்கு ஏதாவது சொல்யூஷன் கிடைக்குமா அப்படிங்கறது அந்த ரெஃபரன்ஸ் வச்சு கரண்ட்லி நீங்க என்ன சேலஞ்ச் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அதை வந்து ஓவர் கம் பண்றதுக்கு வந்து நீங்க வாட் ஆர் த அதாவது பாத்தீங்கன்னா வாட் ஸ்டெப்ஸ் யூ ஹவ் டேக்கன் டு ஓவர் கம் and those steps should be relevant. அந்த இதுல இருக்கணும். எதுல இருக்கணும்? இந்த 6 விதமான அதாவது நிலைகளை பற்றி நம்ம இப்ப பார்த்தோம் இல்லையா? இந்த பர்பட்ல வந்து டீடைலா அதுல எது வந்து நமக்கு சம்பந்தப்பட்டதா இருக்கு அப்படிங்கறத வந்து நாம வந்து பார்க்கணும். உற்சாகம். மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. 6 நிலைகள்ல ஒன்ன பத்தி சொல்லணுமா மாதாஜி? எந்த நிலை உங்களுக்கு வந்து அட்வான்டேஜா அமையுது அப்படிங்கிற ஸ்ரீ சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், இது 3மே எனக்கு வந்து கொஞ்சம் சரிப்பட்டு வருது. அத நான் நம்பிக்கையோட செய்யறேன். பகவானுக்கு சிரவணம் பண்றேன், கீர்த்தனம் பாடுறேன் எனக்கு தெரிஞ்சத. அப்புறம் வந்து ஸ்மரணம் எப்பவும் நான் பகவானையே ஸ்மரணம் பண்றேன். அதனால எனக்கு வந்து இந்த பாதையில நான் இத வந்து இதன் மூலமாக நான் பகவானை அடையணும்னு நினைக்கிறேன். எனக்கு எளிமையாவது உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நீங்க இத வந்து நீங்க எழுதணும். யூ ஹாவ் டு ரைட் ஆக்சுவலி. ஓகே. சோ இன் யுவர் ஓன் வேர்ட்ஸ் உங்களுடைய ஓன் எக்ஸ்பீரியன்ஸ். அதாவது இந்த சாண்டிங் பண்றதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் வந்து கீர்த்தனம் பண்றதுக்கு முன்னாடி, அதுக்கப்புறம் வந்து இந்த பகவத்கீதை பாகவதம் கேட்கறதுக்கு முன்னாடி நீங்க எப்படி இருந்தீங்க, அதுக்கப்புறம் இப்ப இதெல்லாம் நீங்க இந்த ஸ்ரவணம் கீர்த்தனம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதை நீங்க ஃபாலோ பண்ணும்பொழுது அதனால நீங்க அடைந்த நன்மை என்ன, அதனால உங்களுக்கு என்ன ஆகுது அப்படிங்கறத வந்து முன்னாடி என்ன இல்லாம இருந்தது இப்போ உங்களுக்கு என்ன you are able to do அப்படிங்கறது வந்து நீங்க போகல மாதாஜி. கொஞ்சம் நிறைய yes you have to write essays மாதாஜி. இது 2 பக்கம் எழுத வேண்டியிருக்கும். சரி மாதாஜி. you can write okay. எல்லாரும் அவங்கவங்க எக்ஸ்பீரியன்ஸ் எழுதி வச்சுக்கோங்க. தப்பு ஒண்ணும் கிடையாது. ஓகே. சரி. how is maya tatham idam sarvam used in the purport? How is the example of dictaphone used to illustrate this? dictaphone அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதெல்லாமே மெட்டீரியல் இல்லையா? ஒரு லேப்டாப், போன் எல்லாமே மெட்டீரியல். ஆனா அதை நம்ம பௌதீக நோக்கத்துல நம்ம உபயோகப்படுத்தினால் அது கண்டிப்பாக வந்து பௌதீக செயல்பாட்டினுடைய விளைவுகளுக்கு சம்பந்தப்படும். அதையே வந்து நாம வந்து பாத்தீங்கன்னா பகவானின் செயலுக்கு இப்ப நீங்க எல்லாருமே வந்து சிரவணம் பண்ணிட்டு இருக்கீங்க உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த போனை வச்சுக்கிட்டு இல்லையா? சோ அந்த மேட்டரை வந்து நம்ம வந்து ஸ்பிரிச்சுவல் எப்படி யூஸ் பண்றோம்ன்றத வந்துதான் பாத்தீங்கன்னாக்கா டிக்டாபோன்னா நார்மலா போன். சோ அதை வந்து எக்ஸாம்பிள் கொடுத்திருப்பார் பிரபுபாதர். How have you practically applied this in your service? இது எப்படி நீங்க அப்ளை பண்ணிருக்கீங்க அப்படிங்கறத வந்து கேட்டிருப்பார் ஆக்சுவலி. சோ அவருடைய இது பார்க்கலாம் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்ட்டு. எனக்கு தெரிஞ்சு அதுதான் சொல்லியிருப்பார். டிக்டாபோன்னாக்கா என்ன அதாவது மெட்டீரியலிஸ்டிக்கா இருந்தாலும் கூட அதை வந்து நீங்க ஸ்பிரிச்சுவலா வந்து நீங்க மாற்ற முடியும். சோ அதுதான் அதாவது வீட்டுல இருக்கக்கூடிய அதாவது பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு ஐட்டம் கூட நம்மளால வந்து பகவானுடைய தொண்டு இதுல வந்து நம்ம உபயோகப்படுத்த முடியும். அது வந்து டிவியே கூட நம்ம பகவானுடைய பாடல்களை கேட்கும் பொழுது அது வந்து ஸ்பிரிச்சுவலா போயிடுது. எஸ் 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 மத்ஸ்தானி சர்வபூதானி. ஐ திங்க் அது என்னது வார்த்தை முதல்ல தெரியல மாதாஜி. அந்த என்னமோ மயா ததம் இதம் சர்வம் இல்ல அந்த போனுக்கு என்னமோ ஒண்ணு சொல்லி இருந்தாரு. போன் தானே மாதாஜி?
போனு ஓல்டு ஸ்டைல், அது பழைய போன் அப்படி இருந்தது. எல்லாம் எலக்ட்ரானிக் எக்யூப்மெண்ட்ஸ் இல்லையா? எஸ் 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 எஸ். நம்ம வந்து we can do use for our service. எங்க வருது மையா தத்தம் பண்ணது? ஓகே மாதாஜி. மையா பதம் பகவத்கீதை 9.4 குறிப்பிடுகிறார், 9.4 குறிப்பிடுகிறார் போட்டு மயா ததம் இதம் சர்வம். கொஞ்சம் நம்பர் 35 மேல போங்க. நானே வேதாபேஸ்ல வச்சிருக்கேன் மாதாஜி. பகவத்கீதா 9.4 மயா ததம் இதம் சர்வம் ஜகத் அவ்யக்தா மூர்த்தானி கமத்ஸ்தானி சர்வபூதானி நாசாஹம் அவிஷ்டிதஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதனுடைய மீனிங்ல என்ன நமக்கு புரியுதுன்னா, by me in my unmanifested form this entire universe is pervaded இல்லையா? பகவானுடைய தோன்றாத அருவம் எல்லா இடத்திலுமே இருக்குன்றது நாமளும் படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஆல் பீயிங்ஸ் ஆர் இன் மீ, அவரிடத்தில் எல்லா உயிர் வாழிகளுமே இருக்கின்றது. ஏன்னா அந்த விராட் ரூபத்துல பாத்தீங்கன்னாக்கா அனைத்துமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த உருவத்தில் இருக்கின்றது அப்படிங்கறத வந்து நம்ம படிச்சிருக்கோம். பட் ஐ எம் நாட் இன் them அப்படின்னு சொல்லிட்டாரு அவர் வந்து. அதாவது நான் பகவான் எல்லா இடங்களில் இருந்தாலுமே அவர் வந்து எப்படின்னா தாமரை இலை மேல் இருக்கக்கூடிய நீர்த்துளி போலதான். எப்படி இந்த உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஆத்மா ஒட்டாமலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உடலோல கலக்காம வந்தீங்கன்னாக்கா ஆக்டிவா வச்சுட்டு இருக்கதோ, அதே மாதிரிதான் பகவான் இவை எல்லாவற்றையுமே படைத்தார். ஆனா அவர் நம்ம இதுல வந்து கிடையாது. வெறுமனே அந்த ஆத்ம ரூபம் மட்டும்தான் பகவானுடைய சொரூபம். அவரிடமிருந்து தோன்றிய பின்ன பகுதி நாம அப்படிங்கறத வந்து வலியுறுத்துகின்றது. நெக்ஸ்ட் ஸ்லோகம். அனைத்தும் அவரிடத்தில் தான். எப்படி நாம வந்து உபயோகப்படுத்தலாம், அதாவது இந்த ஜடமாக இருக்கக்கூடிய பொருளையும் நாம வந்து சேதனமாக எவ்வாறு உபயோகப்படுத்துறது என்பதுதான் நாம இந்த பிராக்டிக்கல் லைஃப்ல நம்ம வந்து கொடுக்குறோம். அதை நீங்க ஓன் வேர்ட்ஸ்ல எழுதலாம் மாதாஜி. What principle is the example of dictaphone used to illustrate? Have you practically applied in your service? இதுவும் இந்த கொஸ்டினும் ரெண்டுமே சிமிலர் தான். சோ எக்ஸாம்பிள் நீங்க வந்து இந்த டிக்டாஃபோன் வச்சு நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும். அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு நிமிஷம் இருங்க. எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னாக்கா அந்த மெட்டீரியலிஸ்ட் who invented this machine intended for the business purpose தான் இல்லையா? சோ போன் எதுக்கு உபயோகப்படுத்துறோம்? மெஜாரிட்டியா நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா வர்த்தகத்துக்கு தான் நம்ம நிறைய உபயோகப்படுத்துறோம், ஹையஸ்ட் யூசேஜ் இல்லையா? சோ நம்மளுடைய தேவைகளுக்கு கம்மி தான். Certainly never thought of using dictaphone in God, but we are using this dictaphone to write Krishna conscious literature இல்லையா? போன்லயே நம்ம வந்து என்ன பண்றோம், டைப் பண்றோம். இப்பெல்லாம் அதாவது அசைன்மெண்ட்ஸ் கொடுத்தாலும் டைப் பண்ணி சப்மிட் பண்றோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா லேப்டாப் கூட பாத்தீங்கன்னாக்கா we are using. So லேப்டாப் போன் எல்லாமே ஒண்ணுதான், all are materialistic items இல்லையா? But you are using for the Lord's service, then it becomes spiritual entity. Okay, of course the manufacture of dictaphone is only within the energy of Krishna. Yes, இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த போனை கூட பாத்தீங்கன்னாக்கா whoever is who have invented this phone also, அது பகவானுடைய கிருபை இல்லாம அவரும் செய்திருக்க முடியாது. எந்த ஒரு அணுவும் கூட இந்த பிரபஞ்சத்துல பகவானுடைய கிருபை இல்லாம நகர்றதே கிடையாது. all the parts of the instrument including electronic functions இல்லையா are made from different combinations and interactions of 5 basic type of material energy, like அதாவது பாத்தீங்கன்னாக்கா 5 அதாவது பாத்தீங்கன்னா பஞ்சபூதாஸ். the inventor used his brain இல்லையா? அதாவது brain to make the complicated mission. his brain as well as ingredients were supplied by the Krishna. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பஞ்சமகா பூதா வந்து இந்த உடலோடு சம்பந்தப்பட்டது இல்லையா? அதாவது இந்த ஸ்தூல உடல் அதனாலதான் ஆனதே. அதோட வந்து பாத்தீங்கன்னாக்கா புத்தி, இந்த இன்டராக்ஷன்ஸ்னாலதான் பாத்தீங்கன்னாக்கா இந்த இன்ஸ்ட்ருமெண்டே வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டுபிடிக்கப்பட்டது. சோ அதற்கு மூல காரணமே பகவானுடைய படைப்பு தான் அப்படிங்கறத வந்து நம்ம எவ்ரிதிங் இஸ் டிபெண்டிங் ஆன் மை எனர்ஜி, அனைத்துமே என்னுடைய ஆற்றலில் தான் பாத்தீங்கன்னாக்கா எல்லாம் அது அவர் மேலதான், அவருடைய ஆற்றல் மேல்தான் பாத்தீங்கன்னாக்கா டிபெண்டா இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. Thus the devotee can understand that since nothing is independent இல்லையா? இது ஒண்ணு கண்டிப்பா இந்த வரியை நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த உலகத்துல எதுவுமே பகவானை தவிர்த்து பாத்தீங்கன்னா தனித்து யாராலுமே இயங்க முடியாது. அது மேட்டரா இருந்தா கூட இயங்க முடியாது. அது நகரணும்னா கூட பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் நகரும் இல்லையா? ஒரு பூகம்பமே வந்து ஒரு இது வெடிக்கணும்னா கூட அது வந்து பகவானுடைய அனுகிரகம் இருந்தாதான் ஒருமே வழியாது. அவர் இல்லாமல் எந்த ஒரு அணுவுமே இந்த பிரபஞ்சத்துல வந்து
அசையாது அப்படிங்கறது வந்து நாம புரிந்து கொள்ளணும். சோ இந்த மீனிங் தான் நீங்க வந்து அங்க எழுதணும். ஆக்சுவலி இந்த பர்டிகுலர் ஸ்லோகத்துக்கு டிக்டாஃபோன் என்ன இல்லஸ்ட்ரேட் பண்ணனாக்க வித்தவுட் காட் நத்திங் இஸ் தேர் அப்படின்றது. டிக்டாஃபோன்ன்றது ஒலிப்பதிவு பொறி அப்படின்றாங்க. எஸ் மாதாஜி, அது வந்து பாத்தீங்கன்னாக்கா வித்தவுட் தட் we will not be able to they are used earlier days வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த டிக்டாஃபோனே வந்து யூஸ் பண்ணி they have done the service actually. இந்த அதாவது ஸ்பிரிச்சுவல் சர்வீஸ் பண்ணிருக்காங்க. For that only they Prabhupada has explained. Yeah. So now we are have the upgraded version இல்லையா? இப்போ வந்து upgraded version வந்திருக்கு. டிக்டாஃபோன் இன்னும் இருக்கு. இவர் வந்து யுஎஸ்ல இருக்கும்போது அப்ப அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா பேசிக் வெர்ஷன் பாத்தீங்கன்னாக்கா இந்த வாக்கி டாக்கிக்கு முன்னாடி வரும் மாதாஜி. இட் வில் பி லைக் ஒன் வே கம்யூனிகேஷன் மாதிரி தான். ஓகே, வெரி பேசிக் லெவல்ல இருந்தது அப்போ. பட் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா வாக்கி டாக்கி வந்துச்சு. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வாக்கி டாக்கில கூட பாத்தீங்கன்னா அட்லீஸ்ட் தே வில் பி ஏபிள் டு கெட் த ரெஸ்பாண்ட். சோ முன்னாடி வந்து டிக்டாஃபோன்ல ரெஸ்பாண்ட் கூட கிடையாது. அந்த மாதிரி வெரி பேசிக் லெவல் போன் அப்போ. சோ அந்த இதுக்கு இன்ஃபர்மேஷன் அனுப்புறதுக்காக பிரீஃப்லி த மீனிங் ஆஃப் தத் கர்ம பிரவர்த்தனாத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த தத் கர்ம பிரவர்த்தனாத் என்னும் அந்த இதுக்கு வந்து மீனிங் என்ன அப்படிங்கறது வந்து நம்ம வந்து பிரீஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. சோ யாராவது அன்மியூட் பண்ணி சொல்லுங்க. சோம்பேறியாக இல்லாமல் உற்சாகத்துடன் இருக்க வேண்டும். கட்டுப்பாட்டு விதிகளை உதாசீனப்படுத்தாமல் பக்தி தொண்டு அழித்துவிடும். உதாசீனப்படுத்தினால் கிருஷ்ண பக்தி இயக்கத்தில் 4 கட்டுப்பாட்டு விதிகள் உள்ளன. தீய உடலுறவு, மாமிசம் உண்ணுதல், சூதாட்டம், போதை பொருட்களை இதெல்லாம் யார் பின்பற்றுகிறானோ அவன் வந்து பக்தரால அவன் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது. பக்தராக இதுவே அதனால தளர்ச்சி அடைவான். அந்த மாதிரி இருக்கிறவன் வாழ்க்கையில முன்னேற முடியாது, தளர்ச்சி அடைவான் என்று முன்னேற முடியாது. சுவாமி பக்தி தொண்டுல அவன் வந்து முன்னேற முடியாது. Describe the importance of associating with devotees and avoiding association of non-devotees in practice of the devotional service with reference to Upadeshamrita text 2 and 3 verses perfect. அதாவது 2 and 3 ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அசோசியேஷன் ஆஃப் நான் டிவோட்டிஸ் அதனுடைய விளைவுகள் என்ன அப்படிங்கறத வந்து நம்ம தெரிந்து கொள்ளணும். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இங்க வைதி பக்தி இல்லையா, one must strictly follow the regulatory principles of Vaidhi Bhakti in addition to the 4 probations. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த regulatory principles there are positive regulations also. நியமங்கள் கூட நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும், such as daily chanting 16 rounds of Jabamala beads. These regulative activities must be faithfully performed. ரொம்ப இம்பார்ட்டன்டான வே. நம்பிக்கை இல்லாம நம்ம செய்யக்கூடிய ஜபம் வந்து it will never get into count. ஓகே, நம்ம எப்ப செய்தாலுமே நம்பிக்கையோட பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா நம்பிக்கையோட செய்யணும். வித்தவுட் ஃபெய்த் நம்ம பண்ணக்கூடிய அந்த ஜபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இட் வில் கோ வேஸ்ட் ஒன்லி. சோ நம்ம நம்பிக்கையோடும் அக்செப்டன்ஸோடும் செய்யும் பொழுது பகவானின் பாதங்கள்ல நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா சமர்ப்பணத்தை நாம செய்கின்றோம். அவ்வாறு செய்யப்படுகின்ற அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா வந்து பகவானுடைய அவருடைய அனுகிரகத்தில் வந்து நாம சேருகின்றோம் என்ற அர்த்தம். பக்தியில நம்மளால வந்து முன்னேறி செல்ல முடியும் என்பது அர்த்தம். அது ரொம்ப இம்பார்ட்டண்டா நீங்க புரிந்து கொள்ளணும். சோ இந்த டிவோட்டிஸ் நான் டிவோட்டிஸ் நீங்க எல்லாருமே ஒரு இது விளக்கம் கொடுக்கணும். டிவோட்டிஸ் அசோசியேஷன்லால நமக்கு என்ன நன்மைகள் அட்லீஸ்ட் நீங்களே வந்து பிரெயின் ஸ்டார்மிங் பண்ணி எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அட்லீஸ்ட் டிவோட்டி அசோசியேஷன் இருந்தாதான் மாதாச்சு நம்ம வந்து பக்தி பாதையில முன்னேற முடியும். ஏன்னா நம்ம வந்து அவங்கள்ட்ட பகவானை பத்தி மட்டும்தான் நம்ம பேசுவோம். பகவானை பத்தி தான் அவங்க வேற எந்த பேச்சும் அவங்களுக்கும் நமக்கும் இருக்காது. நம்ம வந்து பகவானை பத்தி நாமம், ரூபம், அவரோட புகழ் அதை பற்றியதை மற்றும் விஷயங்களை மட்டுமே நம்ம வந்து அவரை பத்தி மட்டுமே பேசுறதுனால டிவோட்டி அசோசியேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே நான் டிவோட்டியோட அசோசியேஷன் இருந்தா நாம வந்து அவங்களோட நிலைக்கு நம்மளை இழுத்துக்கிட்டு போயிடுவாங்க. நமக்கும் வந்து அந்த மற்ற விஷயங்கள் பௌத்திக விஷயங்களை பத்தி பேசி நம்ம வந்து இந்த விஷயங்கள்ல ஈடுபட முடியாதபடி நம்ம அந்த நிலைக்கு போயிடுவோம். பக்தியில இருந்து கீழே இறங்கிடுவோம். அதனால நம்ம டிவோட்டி அசோசியேஷனை என்னைக்கும் விடக்கூடாது அப்படிங்கிறது எனக்கு புரியுது மாதாஜி.
நான் டிவோட்டிஸ் கேட்டகரைசேஷன்ல எக்ஸாம்பிள்ஸ் ஏதாவது சொல்ல முடியுமா? நான் டிவோட்டிஸ் நம்ம கூட படிச்சிருக்குமே பகவத்கீதையில. எக்ஸாம்பிள்ஸ் நான் ஃபார் நான் டிவோட்டிஸ். புத்திகாமிகள், சித்திகாமிகள், மூடா, நரதாமா, அதுக்கப்புறம் வந்து மையா பிதா, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாத்திகவாதிகளுக்கு என்ன சொல்றோம் நம்ம, கடவுள் நம்பிக்கை அற்றவர்கள். இந்த 4 விதமான மனிதர்களோட நாம இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அவங்களுடைய குணாதிசயம் நமக்கு ஒரு பேசிக்கலா அவங்கள நம்ம வெறுக்க தேவை கிடையாது. we don't need to hate them. ஆனா அவங்க அசோசியேஷன் இருந்தா கண்டிப்பா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய இம்பாக்ட் நமக்கு கண்டிப்பா வரும் இல்லையா? பக்கத்துல போனாவே நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். அதாவது ஒரு கணவன் மனைவியா இருந்தால் கூட பாத்தீங்கன்னாக்கா திருமணத்துக்கு முன்னாடி இருந்த அவங்களுடைய சுபாவமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டிஃபரெண்டா இருக்கும். திருமணத்துக்கு பிறகு பாத்தீங்கன்னாக்கா யாரோ ஒருத்தர் வந்து இன்னொருத்தர் மாதிரி வந்து டிரான்ஸ்பார்மேஷன் கண்டிப்பா ஆயிருப்பாங்க. நல்ல விதத்திலயும் நம்ம சொல்லலாம், கெட்ட விதத்திலயும் எடுத்துக்கலாம். ஏன்னா அது வந்து நம்ம வந்து எஸ் we have to live with the person whom we are married இல்லையா? அதுல வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியாத சுச்சுவேஷன் தான். ஆனா அந்த காலப்போக்குல அவங்களோட அசோசியேஷனே நம்மளால விட முடியாது. ஆனா அந்த இம்பாக்ட் கண்டிப்பா உண்டு. பாசிட்டிவ் இம்பாக்ட் இருந்தா ரொம்ப நல்லது. ஆனா வந்து பாத்தீங்கன்னாக்கா நெகட்டிவ் இம்பாக்ட் வந்தா பாத்தீங்கன்னாக்கா அது வந்து நமக்கு நன்மையான பலன் கிடையாது அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். அதனாலதான் நம்ம வந்து நான் டிவோட்டி அசோசியேஷன் இருக்கக்கூடாது. அந்த நான் டிவோட்டி அசோசியேஷன் இருந்தா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த தன்மை நமக்கு ஒண்ணு நாமளும் முட்டாளாகலாம், இல்லைன்னா பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏத்திஸ்தனமான அந்த கொள்கைகளுக்கு நாமளும் வந்து பாத்தீங்கன்னாக்கா செவிசாய்க்க. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு வார்த்தையை நம்ம 4 வாட்டி திருப்பி சொல்ல சொல்ல ஏதோ ஒரு வாட்டி நம்ம அதை வந்து காதுல வாங்கிக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு நம்ம வந்து ஆளாகி விடுவோம். அதனால்தான் நான் டிவோட்டி அசோசியேஷன் வந்து வச்சுக்க கூடாது அப்படிங்கறது வந்து நிறைய இடங்கள்ல பிரபுபாதர் வந்து விலகிட்டே இருக்காரு ஆக்சுவலி. சோ நெக்ஸ்ட் அனுவருத்தி நல்லது சொன்னாலும் அவங்க ஏத்துக்கிற மாட்டாங்க மாதாஜி. அவங்கள உங்களால மாத்த முடியாது, நீங்க தான் அவங்கள மாதிரி மாட்டிடுவீங்க. அதனால இட் இஸ் பெட்டர் டு நாட் ஹேவ் தி அசோசியேஷன். அது நம்ம நன்மைக்காக தான். அவங்க வந்து அசோசியேஷன் வேணாம்னு சொல்றதுக்கு காரணமே வந்து நாம பக்தி பாதையில முன்னேறணும்னா கண்டிப்பா நமக்கு பாத்தீங்கன்னாக்கா இத்தகைய அசோசியேஷன்ல இருந்து, அதாவது பாத்தீங்கன்னா அவங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இருந்து நாம தூரமா விலகி இருப்பதுதான் ரொம்ப நல்லது. எஸ். இப்போ இன்னொன்னு வந்து அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் அவருடைய அனுவருத்தி என்னும் அந்த இதுல வந்து போக்கஸஸ் ஆன் நிச்சயா, அதாவது நிச்சயமாக பீயிங் டிட்டர்மைன்ட் இன் டிவோஷனல் சர்வீஸ். அவருடைய கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கறத வந்து நாம இந்த ஸ்லோகத்துல பார்க்கலாம். தத்துவ அனுமானத்தால் அறிவை விருத்தி செய்தல், பலநோக்கு செயல்களின் முன்னேற்றத்தின் மூலமாக பௌதிக செல்வங்களை திரட்டுதல், யோக சித்திகளை பெறுதல் ஆகிய அனைத்தும் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு முரணானவை. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டின் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்ற மாதிரி போட்டிருக்காங்க மாதாஜி. எஸ் எஸ் அதுதான் மாதாஜி. சோ மாதாஜி நீங்களும் ஒரு வாட்டி சொல்லுங்க, அட்லீஸ்ட் 1 or 2 டைம்ஸ் சொன்னா எல்லாருமே வந்து அது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். என்ன மாதாஜி? எதுல மாதாஜி இது? 37ஆம் பக்கத்துல ஸ்லோகம் 3ல 37ஆம் பக்கம் இதுல பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாகூர் பின்வருமாறு கருத்துரைக்கிறார். அனுவிருத்தின் அவருடைய இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா எழுதியிருக்காரு. அவர் வந்து என்ன எழுதியிருக்கார் அப்படிங்கறத வந்து படிக்கணும். இல்ல மாதாஜி தெரியல, எனக்கு தெரியலையே எந்த இடத்துல இருக்குன்னு தெரியல மாதாஜி. அனுவிருத்தின்றது புக்கு அவர் எழுதுனது. பட் இங்க எதுவும் எங்க சொல்லியிருக்காங்க மாதாஜி? அது எக்ஸாக்டா எனக்கு கூட சர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. 38ஆம் பக்கம். விரும்புதல் ஆகிய அனைத்தும் பக்தி தொண்டின் கொள்கைகளுக்கு முரணானவை. இத்தகைய நிரந்தரமற்ற செயல்களுக்கு எவ்வித கவனமும் செலுத்தாமல் ஒருவன் தனது கவனத்தை பக்தி தொண்டின் கட்டுப்பாட்டு விதிகளை நோக்கி திருப்ப வேண்டும். பகவத்கீதை 2.69 கூறுகிறது.
அந்த 2.69 பகவத்கீதால அந்த பேராகிராஃப் ஃபர்ஸ்ட்ல வந்து பக்தி சித்தாந்த சரஸ்வதி தாக்கூர் சொல்ற மாதிரி இத போட்டிருக்காங்க மாதாஜி. யா நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகர்த்தி சம்யமி யஸ்யாம் ஜாகரதி பூதானி ச நிஷா பஷ்யதோ முனே. எல்லா உயிர்களுக்கும் எது இரவோ மாதாஜி. இன்னும் கொஞ்சம் முன்னாடி. யா நிஷா சர்வபூதானாம் தஸ்யாம் ஜாகரதி சம்யமி யஸ்யாம் ஜாகர்த்தி பூதானி சா நிஷா பஷ்யதோ முனே. எஸ், அதாவது இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தில் திளைத்திருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவங்க எப்பவுமே அவங்களுடைய இது வந்து உணர்வு பாத்தீங்கன்னாக்கா அவேக்கண்டா இருக்கும். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பக்தியில இருப்பவங்க எப்பவுமே உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா அலர்ட்னஸ்ல தான் இருக்கும். அவங்களுக்கு இரவு கூட பாத்தீங்கன்னாக்கா பகல் மாதிரிதான் எந்த சமயமே. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா மூடர்களாக இருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா கனவு மையம் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நிஜமான பகல் போல தெரியும். இதுதான் அது. அதாவது பாத்தீங்கன்னா வாட் the night for all beings is the time awakening of for the self control. தன்னுணர்வு பாதையில் இருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அதுவே வந்து பாத்தீங்கன்னாக்கா விழித்திருக்கும் நேரம் என்று பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்லோகத்துல கொடுத்திருப்பாங்க. அதுதான் வந்து நம்ம பார்க்கணும். சோ இந்த தாக்கூர் ரிமார்க்ஸ் த கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது நாம வந்து பக்தியை வந்து பயிற்சி செய்ய வேண்டும். பை பிலாசபிக்கல் ரிமார்க்ஸ் த கல்டிவேஷன் ஆஃப் நாலேஜ் பை பிலாசபிக்கல் ஸ்பெகுலேஷன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தத்துவத்தால் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்மளுடைய இது பிரகாரம் இந்த விஷன், அதாவது நாம எப்படி நினைக்கிறோமோ அந்த மாதிரி எடுத்துட்டு போக கூடாது. இந்த கலெக்ஷன் ஆஃப் முண்டேன் ஆப்புலன்ஸ் பை த அட்வான்ஸ்மெண்ட் ஆஃப் ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதிக செயல்களால் வரக்கூடிய அந்த பலன்கள், அதுல நாம் முன்னேற்றங்கள் அடைகின்றோம் இல்லையா. அதே மாதிரிதான் டிசைர் ஆஃப் யோக சித்திஸ். அதாவது யோகிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா சித்திஸ் அவங்க பண்றது பாத்தீங்கன்னாக்கா லோக கல்யாணத்துக்கு பண்ணணும். ஆனா சில பேருடைய அவர்களுடைய வாழ்க்கை நெறிமுறைக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சித்திகளை அவர்கள் வந்து உபயோகப்படுத்தக்கூடாது. அப்போ அவர்கள் செய்யக்கூடிய அந்த செயல் வந்து பாத்தீங்கன்னாக்கா பௌதிக முன்னேற்றத்துக்காக தன்னுடைய சித்திகளை வந்து பயன்படுத்துகிறார்கள். சோ எத்தனையோ பேர் பாத்தீங்கன்னாக்கா பிரபலமான ஒரு சன்னியாசிகள் இடத்துல பாத்தீங்கன்னாக்கா பிசினஸ் பீப்புளுடைய கனெக்ட் கண்டிப்பா இருக்கும் இல்லையா. சோ அவங்களுடைய கவுன்சிலிங், அவங்களுடைய லைஃப் வளர்ச்சி இதெல்லாம் கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய ஆத்தென்டிக்கா இருக்கிறவங்க வேணா வெறும் பிளஸ் பண்ணுவாங்களே ஒழிய அவங்களுடைய அதாவது அவங்களுக்கு எழுதியிருக்கக்கூடிய அந்த அதாவது ஃபேட் லைனை மாத்த மாட்டாங்க. அவங்களுடைய கர்மத்தை அவர்கள் மாற்ற மாட்டார்கள், அருள் புரிவார்கள். ஆனா வந்து எல்லாருமே அதாவது பாத்தீங்கன்னா ஆத்தென்டிக்கா யோகிஸா இருக்கிறது கிடையாது. சோ யோக நிலைகளை வந்து அடைந்தவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தவறான வழியிலும் அதை உபயோகிக்கிறார்கள். அதாவது மெட்டீரியல் லாபத்திற்காக செயல்படுகிறார்கள். are all contrary to the principles of devotional service. இத்தகைய செயல்கள் எல்லாம் நாம் ஈடுபடவே கூடாது அப்படிங்கறதுதான் அந்த பக்தி அதாவது சித்தாந்தி சரஸ்வதி தாகூர் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா உரைத்திருக்கக்கூடிய கூற்று. அதுக்கு வந்து பாகவதத்துல பகவத்கீதையில வந்து பகவத்கீதையில செகண்ட் சாப்டர்ல 69ல இருவிதமான அறிஞர்கள் உள்ளனர். புலனுகர்ச்சிக்காக லௌகீக செயல்களில் அறிவு பெற்றவங்க ஒருத்தவங்க, தன் உணர்வை வளர்ப்பதில் ஆர்வமாக இருக்கிறவங்க இன்னொருத்தவங்க. இந்த பௌதிக செயல்களில் ஆர்வமாக இருக்கிறவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா பகல்ல வந்து இந்த பௌதிகத்துல ஈடுபட்டிருப்பாங்க. ஆனா ஆன்மீகத்துல வந்து இருக்கக்கூடியவங்க வந்து இரவுல தான் அவங்களுக்கு வந்து அவங்க இரவில் வந்து பௌதிகவாதிகள் வந்து தூங்கிட்டு இருக்கப்போ இவங்க விழித்திருந்து என்ன செய்வாங்கன்னா விழிப்புடன் இருந்து ஆன்மீக பண்பாட்டில் படிப்படியாக முன்னேற்றம் அடைவதற்கு முயற்சி செய்வாங்க. முனிவர் வந்து தெய்வீக ஆனந்தத்தை அடைகிறார்கள். ஆனால் தன்னுணர்வு விஷயங்களில் உறங்கி கொண்டுள்ள பௌதிகவாதியோ புலனின்பத்தை பற்றிய பற்பல கனவுகளுடன் சில சமயம் மகிழ்ச்சியையும் சில சமயம் துயரத்தையும் தனது உறக்க நிலையில் உணர்கின்றான். ஐந்தறிய முனிவர் இத்தகைய பௌதீக இன்பத் துன்பங்களில் ஒருபோதும் அடைவது இல்லை. ஜட விளைவுகளால் பாதிக்கப்படாமல் தன் உணர்வுக்கான தனது செயல்களில் முன்னேறுகிறார் அப்படின்னு போட்டிருக்கோம். கனவு வர்றது எல்லாமே இந்த ரஜோகுணம் தாம்சிக் குணம் இருப்பவங்களுக்கு தான். ஏன்னா எப்பவுமே அவங்க வந்து பௌதிக செயல்ல தான் ஏற்பட்டுப்பாங்க. அதனாலதான் கனவுகள் எல்லாம் வர்றது அப்படிப்பட்டவங்களுக்கு தான். ஆனா ஒரு ஞானத்துல திளைத்திருப்பவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா அது என்ன கனவு வந்தா கூட அவங்களுக்கு ஞாபகம் இருக்காது. கனவு கிடையாது, அது ஜஸ்ட் சம்திங் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் ஏதோ நடந்த சம்பவம் நம்ம ஆழ் மனசுல பதிஞ்சிருந்தாலும் அதனுடைய ரீகலெக்ஷன் தான் நமக்கு கனவாக வருவதே. ஆனா நம்ம எவ்வளவு ஆழ்ந்து நம்ம வந்து அதுல இருக்கிறோமோ அதற்கேற்றவாறுதான் பாத்தீங்கன்னாக்கா அந்த கனவுனுடைய இது இம்பாக்டே. சோ கனவு வந்து இட் இஸ் ஃபார் த ரஜோகுணா அண்ட் தமோகுணா தாம்சிக் நேச்சர் இருக்கிறவங்களுக்கு தான் வந்து கனவு.
ஏன்னா அவங்க வாழ்க்கையே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பிரபஞ்சமே மாயத்துலதான் இருக்கிறதுன்றது புரியாத வாழ்க்கையில இந்த இல்யூஷன்ல மாட்டின்னு தான் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனா அவங்க இருக்கிறதே மாயை என்பதை அவர்கள் வந்து புரிந்து கொள்வதே கிடையாது. சோ அதனால வந்து அவங்களுக்கு பகல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய சுய லாபத்திற்கான செயல்களில் வந்து ஈடுபடுவார்கள். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பௌதீக செயல்களில் ஈடுபடுவார்கள். இரவுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து அவங்களுக்கு அந்த கனவு கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு கனவாகவே தெரியாது, அதுவும் ரியலிஸ்டிக்காவே இருக்கிற மாதிரிதான் இருக்கும். சோ அப்படிப்பட்ட மூடத்தனத்தை கொண்டவர்கள் தான் பாத்தீங்கன்னாக்கா பௌதிகவாதிகள் அப்படிங்கிறது வந்து அழகான ஒரு விளக்கம். யா நிஷா சர்வ பூதானாம் தஷ்யாம் ஜாக்ரதி சாம்யாமி யஷ்யாம் ஜாக்ரதி பூதானி ஷா நிஷா பஷ்யதோ முனேஹ. எஸ், ஓகே. ஐ திங்க் இது நெக்ஸ்ட் கேள்வி என்ன இருக்குன்னு பார்க்கலாம். இருங்க மாதாஜி. சோ ஐ திங்க் அதுதான் லாஸ்ட் இல்லையா? இந்த சாப்டர் உங்களுக்கு ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கு இல்லைங்களா? சோ புரிஞ்சிருக்கு மாதாஜி, நல்லா புரிஞ்சது. படிக்கணும் மாதாஜி. படிங்க. நாளைக்கு 4th சாப்டர் படிச்சுனுவாங்க. ஏன்னா எனக்கு இங்க இருக்கக்கூடிய இது சுச்சுவேஷன்ல வந்து எனக்கு ப்ரிப்பேர் பண்றதுக்கு டைம் இல்ல. ஓகே, படிச்சுட்டு வாங்க. ஐ நீட் அ ஹெல்ப் ஃப்ரம் யூ ஆல். ஸோ ஏன்னா எனக்கு ப்ரிப்பரேஷன் இல்லாம எனக்கு